பாஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெஜ் மசாலா பிரியாணி. இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் பிரியாணிக்கு போடுற சோம்பு பட்டன் திங்ஸ் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக புதினா போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் கேட் பீன்ஸ் போட்டுக்கோங்க, நல்லா தாளித்து விட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க காய் வேகிற அளவுக்கு, திரும்ப நல்லா தாளித்து விட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் முட்டை மசாலா சேர்த்துக்கலாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கலாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியும் அரிசியும் போட்டுக்கலாம். இப்போ சுடுதண்ணியில் சோயாபீன்ஸ் ஊற வச்சு எடுத்துருக்கேன், அதை புழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம், நல்லா கலரி விட்டு விசில் விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெஜ் மசாலா பிரியாணி செஞ்சாச்சு. இந்த ரெசிபி என் தங்கச்சி தான் செஞ்சா, அதனால் என்னோட கொழுந்தனார் தான் டேஸ்ட் பார்க்க போகிறாங்க. வாங்க அவருக்கு டேஸ்டிங் கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.